ஸோ கைஸ் வெல்கம் பேக் டு another வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா வயநாடு சீரிஸோடைய எபிசோட் 4ங்க. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா 3 வீடியோ போட்டிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை பார்த்துட்டுக்குள்ளே அதை பாருங்கள், நல்லாவே புரியுங்க. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னா செம்பரா பீக் அப்படின்ற பீக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோங்க. டைம் என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1:22 ஆச்சுங்க கரெக்டாக. இங்கேருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 சம்திங் இருக்குங்க. ஆனால் மதியம் ஆகுது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எல்லாம் அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க போல். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் டக்குன்னு போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, சரிங்களா? எத்தனா ஒரு சந்து கிடச்சா பூந்து போயிடலான்னு கிடச்சிச்சு. இதில் பூந்துட வேண்டியது தான், அவ்வளோதானா? இதோட நினைச்சா செம்ம டிராஃபிக்காக இருக்குங்க. ஷட். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதான் என்னது சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். எஸ், சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்ற இடத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கேருந்து வரதே இவ்வளோ பேர் வராங்க, போகிறதும் இவ்வளோ பேர் போகிறாங்களே. நம்ம பூந்து போயிடலான்னு பார்த்தா இவரும் கார் எடுக்கிறாரு பேர். எல்லாம் நமக்குன்னே வராங்க போலங்க. சட் மச்சான், நம்ம கேமராடா அங்கே பாரு, ஹீரோ 9. நம்ம கேமராவே வச்சுருந்தாங்கடா, அதை தான் சொன்னேன், ஹீரோ 9. கைஸ், எனக்கு ஒரு டவுட்டுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1200 பேர் தான் அலௌடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. வரதே இவ்வளோ கார் வருது, போகிறது நமக்கு முன்னாடி இவ்வளோ போகுது. இன்னும் 1200 பேர் போயிருக்காது. என்ன ஆக போதோ தெரியல. நீ தான் தெரிஞ்சு அங்கே போய் சரியான ஃபன் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். 1200 பேர் தான் அலௌடுனா எப்போயோ முடிஞ்சிட்ருக்குமேங்க. நம்ம போகிறதே வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 மணிக்கு போகிறோம். இப்போ வரைக்குமா காலிலேருந்து 1200 பேர் கூட போகாமல் இருப்பாங்க? தெரியலையே, அங்கே தான் போயிட்டு பார்க்கணும். சரி, போயிட்டு பார்ப்போம். அலோவ் பண்ணால் போவோம், இல்லைனா அப்படியே பக்கத்தில் வேறு எங்கன்னா ஒரு ஸ்பாட் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வர வேண்டியது தாங்க. அப்புறம் வேறு என்ன பண்ணுறது? என்னப்பா வழியில் நிற்கிறாங்க? லைட்டாக நான் உள்ளே பூந்து போயிடுவேன். வழியில் நிற்கிறாங்களே, சரி விடுங்க, ஜாலியாக நிற்கிட்டோம். அவங்களும் இவ்வளோ ரொம்ப நேரமாக நிற்பாங்க போலியே, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குங்க. ஆமாங்க, வர வழி ஃபுல்லாக கார் நிற்குது, ஆப்போசிட்லேருந்து வர சைட்லேருந்து. அப்படின்னா ரொம்ப நேரமாக தான் நிற்கிறாங்க போல். ஆனால் அதுவும் 2 லைனாக நிற்குதுங்க, அதாவது இந்த பக்கமும் அந்த பக்கமும். வர வழியே டபுள் லைனாக போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான், இங்கெல்லாம் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குது. இதில் நம்ம பூந்து போயிட வேண்டியது தான். இப்போ தான் சொன்னேன், வாயை வச்சேன், திரும்ப டிராஃபிக் ஆரம்பிச்சிச்சுங்க. போது அட யாருண்ணா நான்? ஏன்னா போயிருந்தானா இருக்கேன், எங்கன்னா வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு. இங்கே பார்த்தீங்களா, அவன் பாருங்கள், நமக்கு சைடு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம ஏறுறோம், அப்பயும் அவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கான். ஷட், நான் தான் விளாட்றது இல்லை. கைஸ், நம்ம கூட வந்த அண்ணாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போயிட்டாங்க. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வரும். அது ஏன்ற காரணம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி விலாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சுருக்கோங்க. ப்ரோ இருங்க ப்ரோ, நான் போயிடுறேன் ப்ரோ. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். திரும்ப வந்துடுறாரு. சரி, இதுக்கப்புறம் முறிட்டு போயிட வேண்டியது தான், இவங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ. இன்னும் நம்ம டெஸ்டினேஷனுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 7 சம்திங் இருக்குங்க. இவ்வளோ நேரம் அப்போ 1 கிலோமீட்டர் தான் வந்தியாடான்னு கேட்டால் ஆமாங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு, வழி சுத்தமாக கிடைக்கலங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாகவே போயிடலாங்க. நம்ம அண்ணாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே போயிட்டாங்க, லொக்கேஷன் அமைச்சிட்டாங்கங்க. ஸோ அங்கே போயிட வேண்டியது தான். அங்கே போயிட்டு என்ன ஃபன்னாக போகுதுன்னு தான் தெரில. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1200 பேர் தான் அலோடுன்னு அங்கே போர்டில் போட்டுருந்துச்சு. அங்கேன்னு எப்படின்னு தெரில. சரி, போயிட்டு பார்ப்போங்க. எப்பா ஆஃப் ரோடு வேறையா? போங்க ப்ரோ. சைடு லெஃப்டில் இடம் இருக்குது, போயிடலாமா? ப்ரோ இருங்க ப்ரோ. அங்கே பார்த்தீங்களாங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வலைக்கு வந்தார், லைட்டாக ரிவர்ஸ் வந்தாராட்டா, அந்த சந்தில் பூந்து வந்துட்டேன்ட்டேன். ஒரு வேளை திட்டிருப்பாரோ. இங்கே பாடுறா, பிடிச்சி ஏறுறது, அப்படியே மேலே ஏறுமாடா. பார்க்க செம்மையாக இருக்குது. அவ்வளோ ஹைட்டு ஏறிட்டு தம்முன்னு கீழே வந்தால் என்னங்க ஆகுறது? கீழே வெறும் கட்டாந்தார தான் இருக்குது, கீழே வந்தால் என்ன ஆகுறது? ஜிப்லைன்லாம் போட்டிருக்கு, ஜிப்லைன்லாம் இருக்குதோ? ஓஹோ, எங்க ஜிப்லைன்லாம் கூட இருக்கும் போலங்க. சரி, இப்போ நல்ல ரோடு வந்துச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஃபால்ஸுக்கு சீக்கிரமாக போயிடலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அப்பா Z900 GT. பார்த்தீங்களா இல்லையா, சூப்பர் பைக்கெலாம் வந்திருக்காங்க. R15 எனக்கு பிடிச்ச என்ன தெரியுமாங்க, கம்ஃபர்ட்னஸ் பயங்கரமாக இருக்குது. பத்தாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைடுக்கு ஏற்ற மாரி மைலேஜும் தருது. வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கேற்ற மாரி பவரும் இருக்குது. 155cc ஏற்ற மாரி இந்த செக்மெண்ட்டில் செம்மையாக இருக்குது. R15 இந்த செக்மெண்ட்டில் அடிச்சுக்க வேறு எந்த வண்டியும் இல்லைங்க, சீரியஸ்லிங்க. அப்பாடா, எப்படியோ நல்ல ரோடு வந்துச்சுங்க. சுத்தமாக இப்போ தாங்க வண்டி எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக காலியாக இருக்குது. இதுக்கப்புறம் ஜாலியாக வண்டி ஓட்டிகிட்டு போகலாங்க. இவ்வளோ நேரம் சரியான டிராஃபிக், பூந்து வரதா இருந்துச்சுங்க. எவ்வளோ நேரம் தான் பூந்து வருது, பத்தாத்துக்கு வழியும் விட மாட்டுறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. இதுக்கப்புறம் ஓகேங்க, ஜாலியாக போயிட்டே இருக்க வேண்டியது தாங்க. இன்னும் நம்ம டெஸ்டினேஷன் எத்தனை கிலோமீட்டருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் சம்திங் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரமாகவே போயிடலாம். மேப்பில் எவ்வளோ நேரத்தில் போய் ரீச் ஆகும்னு சொல்லி நம்ம கூகுள் மேப் காட்டுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் காமிக்குதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது முன்னாடியே போயிடலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எதுவும் நடுவில் டிராஃபிக் வந்துடக்கூடாது. டிராஃபிக்லாம் இல்லைன்னா சர்றன்னு போயிடலாங்க நம்ம பாட்டுக்கு. அப்பா, இவ்வளோ நேரம் எவ்வளோ டிராஃபிக் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஜாலியாக இருக்குங்க வண்டி ஓட்ட. சரி, ஓகேங்க. மிச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். அங்கே போய்ட்டு என்ன ஃபன்னெல்லாம் வந்து நடக்குதுன்றதை வந்து நான் அங்கே காமிக்கிறேங்க, சரிங்களா? சம்பவம் ஆயிடுச்சுங்க. என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா சுச்சிபாரா வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்ன மாதிரி தான், பர் டேக்கு வந்து 1200 பேர் தான், 1600 பேர் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 100 rupees என்ட்ரன்ஸு. சரின்ட்டு அதை பார்க்க போயிட்டுருக்கோங்க. போகிற வழியை மட்டும் பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் ஸ்டே போல் இப்போ இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஹோம் ஸ்டே. எல்லோரும் அங்கே போயிட்டுருக்கோம். யாராவது சுச்சிபாரா வர தந்தால் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வந்து டிக்கெட் வாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கூட இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 1200 பேர் தான். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அந்தமாரி ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் தான் போய்ப்பாங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம், ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸு. ஹெல்மெட் அங்கே வைக்க முடியாது வண்டியில், திடீர்னு நேரத்துக்கு போய்ட்டால் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டே வந்துட்டாங்க. சரி, ஓகே, அங்கே போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறாங்க. கேஸ் ஒரு 100 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோங்க. ஏன் இப்படி பேசுகிறேன்னா மைக் இங்கே இருக்குங்க, வேறு தண்ணி போதா, சரியான தண்ணி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேட்குமா என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை கழட்டி ஷர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுருங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸை மட்டும் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தானா ஒரு நிமிஷம், எப்படி வர்ற லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு பேக் கேமரா ஆன் பண்ணி காமிக்கிறேங்க. சரியான ஃபன் ஆயிடுச்சுங்க இந்த தேர்தலில். இந்த பாறையிலேருந்து இந்த பாறைக்கு போகலான்னு சொல்லி எவ்வளோ ஆழங்குதுன்னு இறங்கி பார்க்கலான்ட்டு இங்கே இறங்கி நின்னேன். இந்த இடத்துல பார்த்தா ஃபுல்லாக உள்ளே போயிட்டேங்க. இந்த ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டேன். ரைடிங் தெரியுதா, ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டேன். பாக்கெட்டில் வேறு GoPro ஃபோன் எல்லாமே வச்சுருந்தேன்னா இங்கே பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நனைஞ்சு போச்சு. எதுவுமே ஆன் ஆக மாட்டேங்குது. ஃபோன் கேமரா உள்ளலாம் தண்ணி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில. பார்ப்போம், காய வச்சா ஆன் ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கண்டினியூ பண்ணுறேங்க. காய வச்சு பார்ப்போம். சரியான ஃபன் ஆயிடுச்சுங்க இந்த தேர்தலில். இந்த பாறையிலேருந்து இந்த பாறைக்கு போகலான்னு சொல்லி எவ்வளோ ஆழங்குதுன்னு இறங்கி பார்க்கலான்ட்டு இங்கே இறங்கி நின்னேன். இந்த இடத்துல பார்த்தா ஃபுல்லாக உள்ளே போயிட்டேங்க. இந்த ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டேன். ரைடிங் தெரியுதா, ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டேன். பாக்கெட்டில் வேறு GoPro ஃபோன் எல்லாமே வச்சுருந்தேன்னா இங்கே பாருங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நனைஞ்சு போச்சு. எதுவுமே ஆன் ஆக மாட்டேங்குது. ஃபோன் கேமரா உள்ளலாம் தண்ணி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில. பார்ப்போம், காய வச்சா ஆன் ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், கண்டினியூ பண்ணுறேங்க. காய வச்சு பார்ப்போம்.